விவசாயம் பார்வை குடும்பத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம வந்து பராமரிப்பு மற்றும் வளர்ப்பு முறைகளை வந்து மணி வீடியோக்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி பார்த்துட்டு இருந்துக்கும் போது நம்ம எந்த உயிரினம் எடுத்தாலும் வந்து நம்ம கூண்டு அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. அது எதனாலும் கேட்டீங்கன்னா கூண்டு இருந்தாதான் வந்து பாதுகாப்பா வைக்க முடியும். கால்நடை வளர்த்துறவங்களுக்கு தெரியும் கூண்டு வந்து எந்த அளவுக்கு வந்து முக்கிய வளர்ப்பு முறையில தெரியும். அதனால வந்து நம்ம ஒரு கூண்டு அடிக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். இவங்க பாத்தீங்கன்னா எல்லா வகையான கூண்டு அடிச்சுட்டு இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா கோழி, புறா, முயல், காடை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ், பிஞ்சஸ், காக்டெயில், இந்த மாதிரி என்ன வகையான கூண்டு கேட்டாலும் அடிச்சு தராங்க. அதுவும் பாத்தீங்கன்னா மரத்திலேயே அடிச்சு தராங்க, அதே மாதிரி இரும்பு மெஸ்லயே அடிச்சு தராங்க. நம்ம எந்த மாதிரி கேட்கறாங்க கஸ்டமர் சாட்டிஸ்பேக்ஷனுக்காக இவங்க நல்லா பண்ணி தந்துட்டு இருக்காங்க. அதனால வந்து நம்ம இந்த கூண்டு அடிக்கிற இடத்துக்கு வந்து அவங்க கிட்ட பேசி ஒரு வீடியோ பதிவு ரெடி பண்ணிருக்கோம். வாங்க நம்ம அவங்க கிட்டே போய் எந்த மாதிரி எல்லாம் கூண்டு அடிக்கிறாங்க, எப்படி அடிக்கிறாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா. வணக்கங்க அண்ணா. உங்க பேரு, நீங்க கூண்டு அடிக்கிற இடம் எங்க அமைஞ்சிருக்குங்க? பேர் பாத்தீங்கன்னா மோகனுங்க. சரிங்கண்ணா. கோயம்புத்தூர் சூலூர்ல அடிச்சிட்டு இருக்கேன், முத்துக்கவுண்டன். சரி சரிங்க அண்ணா. நீங்க எத்தனை வருஷமா அந்த கூண்டு அடிச்சிட்டு இருக்கீங்கண்ணா? நான் ஒரு 5-6 வருஷமா அடிச்சிட்டு இருக்கேங்க. சரிங்கண்ணா. அண்ணா நீங்க என்னென்ன வகையான கூண்டு அடிச்சிட்டு இருக்கீங்க? பாத்தீங்கன்னா பிஜியோன் கேஜ். சரிங்கண்ணா. அப்புறம் லவ் பேர்ட்ஸ். சரிங்கண்ணா. ரேசிங் ரோமரு. சரிங்கண்ணா. ஒவ்வொரு பிஜியோனுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி சைஸ் வருங்க. கஸ்டமர் கேட்கற மாதிரி அடிச்சு கொடுக்குறேங்க. ஓகேங்கண்ணா. பாத்தீங்கன்னா சாதா புறாக்கு பாத்தீங்கன்னா 1 அடி போட்டா போதுங்க. சரிங்கண்ணா. அந்த சைஸ்ல இப்ப ரோமர் புறாக்குல பாத்தீங்கன்னா 2 அடி அகலம் அந்த மாதிரி போட்டா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. புறாக்கு ஃப்ரீயா இருக்கும். சரிங்கண்ணா. லவ் பேர்ட்ஸ் பாத்தீங்கன்னா 1 அடிக்கு 1.5 அடி இந்த மாதிரி சைஸ்ல தான் கேக்குறாங்க. கஸ்டமர் கேக்குற மாதிரி அடிச்சு கொடுப்போங்க. கஸ்டமர் எந்த அளவுக்கு கேட்டாலும் நீங்க முழுக்க பண்ணி தருவீங்களா? எந்த அளவுக்கு கேட்டாலும் நம்ம வந்து ஹோல்சேல் மட்டும் தான் பண்றாங்க. சரி சரி. உங்களுக்கு எந்த மாதிரி கேக்குறாங்களோ கஸ்டமர் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அடிச்சு கொடுத்துட்டு கஸ்டமர் என்ன நீடோ அந்த அவங்க நீடு ஃபுல்லா பண்ணி தருவீங்க. ஃபுல்லா அடிச்சு கொடுத்துருங்க. சரி சரிங்கண்ணா. ஆனா நீங்க கூண்டு அடிக்கிறதுக்கு வந்து என்ன மரம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ம பாத்தீங்கன்னா ரப்பர் உட்டு, ஜாதிக்காய் உட்டு, இந்த 2 மட்டும் தான் அடிச்சிட்டு இருக்கிறோம். சரி சரிங்க. இதே போதுங்க, உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளா தான் இருக்கும். பாக்ஸ் ஒரு பிரச்சனையும் வராதுங்க. இது தாங்க ஒரு 5-6 வருஷத்துக்கு தாங்குங்க. மழையில நனையாம இருந்துச்சுன்னா அப்படியே இருக்கும், லைஃப் லாங் அப்படியே இருக்கும். பிரச்சனை இருக்காங்கல்ல. இதோட லைஃப் வந்து இப்ப கூண்டு அடிச்சு வச்சோம்னா இது மழையில நனைஞ்சா எத்தனை வருஷம் வருங்க? மழையில நனையலாம் எத்தனை வருஷம் வருங்க? மழையில நனைஞ்சா பாத்தீங்கன்னா ஒரு 3-4 வருஷத்துக்கு தாங்க வருங்க. சரிங்களா. இப்ப மழையில நினையாட்டு உங்களுக்கு தார்பாயில வச்சு நல்லா கவர் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு மேலேயே தாங்குங்க. நீங்க தகர சீட்டு அந்த மாதிரி செட்டுக்குள்ள வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங் அப்படியே இருக்கும். பழகலாம். ஒரு இந்த பூச்சி ஏறும் பிரச்சனை எல்லாம் வரும்னு சொல்லுவாங்க, அந்த இதெல்லாம் இதுல வராதுங்க? அதுக்குள்ள ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நீங்க மரத்துக்கு வந்து கேரண்டி கொடுக்க முடியாது. பாத்தீங்கன்னா நீங்க சேஃபா வச்சுக்கிறது உங்க கையில தான் இருக்குங்க. சரி சரிங்கண்ணா. சேஃபா வச்சிட்டீங்கன்னா அது லைஃப் லாங் அப்படியே இருக்குங்க. பாக்ஸ் ஒரு பிரச்சனையும் வராதுங்க. ஓகே ஓகேங்கண்ணா. அண்ணா இப்போ கூண்டுகளோட விலைகள் ஏதாவது உங்களால சொல்ல முடியுங்களா இப்போதைக்குங்க? சொல்லலாம். இப்ப பாத்தீங்கன்னா புறாக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு ரேக் பாத்தீங்கன்னா சாதா புறாக்கு 1 அடிக்கு 1 அடிங்க. சரிங்க. பாத்தீங்கன்னா வெளியில பாத்தீங்கன்னா ரீட்டைல் கொடுத்துட்டு இருக்காங்க 450 ரூபா அந்த மாதிரி. நம்மகிட்ட பாத்தீங்கன்னா ஹோல்சேல் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோங்க 250 ரூபாய்க்கு. சரிங்கண்ணா. இதுவே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸுக்கு தகுந்தாப்புல ரேட்டுங்க. இப்ப லவ் பேர்ட்ஸுக்குன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு அந்த சைஸ் எவ்வளவு வருதோ அந்த சைஸுக்கான ரேட்டுங்க. லவ் பேர்ட்ஸ் பாத்தீங்கன்னா 1.5 அடியில போட்டா 350 ரூபா வலைக்கு தகுந்தாப்புல. சரிங்க. அந்த மாதிரி தாங்க. இப்ப காக்டைலுக்கு ஒரு பிரைஸ் அந்த மாதிரி தாங்க. உங்களுக்கு மேச்சல் பெட்டி அடிச்சு தராங்க. மேச்சலுக்கு பாத்தீங்கன்னா அது பெரிய ரேக் வரனால அது கொஞ்சம் பிரைஸ் ஜாஸ்தி வருங்க. ஆனா இப்ப நீங்க வந்து புறாக்கு இந்த லவ் பேர்ட்ஸ், பிஞ்சஸ், காக்டெயில் இதெல்லாம் சொன்னீங்கன்னா இப்ப நீங்க இதுக்கு மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கீங்களா? இப்ப கோழி, முயல், இந்த காடைக்கு இதெல்லாம் பண்ணி தந்துட்டு இருக்கீங்களா? எல்லாத்துக்குமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். சேவல், கோழி, காடை, முயல் எல்லா உயிரினங்களுக்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேங்க. சரிங்கண்ணா. அதாவது எந்த பெட்டா இருந்தாலும் உங்ககிட்ட கூண்டு கேட்டீங்கன்னா அவங்க கஸ்டமர் கேட்கற மாதிரி பண்ணி தருவீங்களா? பண்ணி கொடுக்கலாம். கஸ்டமர் எந்த மாதிரி கேட்கறாங்களோ அந்த மாதிரி அவங்க போட்டோஸ் இருந்தாலும் அவங்க அனுப்பி கொடுத்தாலும் அதே மாதிரி அடிச்சு கொடுத்துக்கலாம். ஓகே. அவங்களுக்கு பிடிச்ச கூண்டு ஏதாவது போட்டோஸ் இருந்தாலும் அனுப்பிவிட்டாலும் அதே மாதிரி அடிச்சுக்கலாம். அடிச்சு. ஆனா இப்ப வந்து நம்ம நீங்க மரப்பட்டி பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. இப்ப ஆனா ஒருத்தருக்கு வந்து இந்த மெஸ்ல பண்றது வந்து பிடிச்சி விருப்பப்பட்டு வாங்குவாங்க. அந்த மாதிரி கூண்டுகளே நீங்க பண்ணி தந்துட்டு இருக்கீங்களா? பண்ணி கொடுக்கலாங்கண்ணா. கஸ்டமர் எப்படி கேட்கறாங்க அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க மரத்துல கேட்பாங்க, ஒவ்வொருத்தவங்க வந்து இரும்புலயே கேட்பாங்க. இரும்புலயே பண்ணி கொடுத்துக்கலாம். அதெல்லாம் பிரச்சனை இல்லை. கஸ்டமரோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. சரி சரிங்கண்ணா. நம்மகிட்ட எல்லா கேஜ் அவைலபிளுங்க. ஓகேங்கண்ணா. ஆனா இப்ப கஸ்டமர் வந்து உங்க கேஜ் உங்க கிட்ட ஆர்டர் கொடுத்தாங்கன்னா ஆர்டர் கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து எவ்வளவு நாள் உங்களுக்கு கேஜ் வந்து அவங்களுக்கு தருவீங்கண்ணா? இப்ப கஸ்டமருக்கு தகுந்தாப்புல தானே. இப்ப ரேக் பொறுத்த மாதிரி தாங்க. இப்ப நம்மளுக்கு 10க்கு 10 அடிக்கணும்னா ஒரு 2-3 நாள் ஆகுங்க. சரிங்க. கஸ்டமர் ஓகே சொல்லிட்டாங்கன்னா அட்வான்ஸ் பே பண்ணிட்டாங்கன்னா நாங்க ஒரு 2-3 நாளுக்குள்ள அடிச்சு கொடுத்துருவோம். சரி சரிங்கண்ணா. ஆனா இப்போ நம்ம சேனல்ல இருந்து உங்க வீடியோ பார்த்துட்டு ஏதாவது உங்க வீட்டு வந்து கூண்டு கேட்டா ஏதாவது டிஸ்கவுண்ட் மாதிரி ஏதாவது பண்ணி தருவீங்களா? பண்ணி தரலாம். உங்க விவசாய பார்வை சேனல் நேம் சொல்லிட்டு வந்தாவே நாங்க டிஸ்கவுண்ட் பண்ணி தந்துறோம். எவ்வளவு சீக்கிரமா பண்ணி தர முடிஞ்சாலும் பண்ணி தந்துறோம். ஓகேங்கண்ணா. அண்ணா ஓகேங்கண்ணா. இப்ப நம்ம கூண்டு பத்தி எல்லாமே பாத்தங்க. இப்ப கூண்டோட இமேஜஸ், வீடியோஸ் எல்லாமே பேக்ரவுண்ட்ல பாத்துருப்போம். இந்த மாதிரி கூண்டுகளா இருந்தாலும் சரி, கஸ்டமர் வேற ஏதாவது கூண்டுகள் தேவைப்பட்டாலும் உங்ககிட்ட வந்து கேட்டு போன் பண்ணி கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்கிக்குவாங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா இவ்வளவு பொறுமையா எல்லா கொஸ்டின்ஸ் ஆன்சர் பண்ணதுக்கு. நன்றிங்கண்ணா.